Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி Hare கேக்குதுங்களா? Krishna Mataji. கேக்குது ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஆஹ் எல்லாரையும் இந்த 18 நாட்கள் பகவத்கீதை வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கடைசி நாள் சாப்டர் 18th இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சாரி, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவங்களோட அருளோடையும் பிரபுபாதரோட அருளோடையும் நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஆமா மாதாஜி, ஆன் பண்ணல மாதாஜி. எப்படியும் அது கொஞ்ச நேரத்துல ஸ்டாப் ஆயிருது, அதனால ஃபர்ஸ்டே நான் ஆன் பண்ணல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் பாக்குறேன், ட்ரை பண்ணி பாக்குறேன், வீடியோ ஆன் பண்ணிருக்கேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம இன்னைக்கு சாப்டர் 18 நம்ம பார்க்க போறோம். ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम श्री कृष्णाय परमात्मने नमः. अथ अष्टदशोऽध्यायः मोक्ष संन्यास योगः. இப்போ இந்த சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அர்ஜுனர் கேள்வி கேக்குறாங்க. பலம் பொருந்திய புயங்களை, அதாவது அர்ஜுனர் சொல்றாரு, பலம் பொருந்திய புஜங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. சோ இங்க அர்ஜுனர் என்ன கேக்குறாங்கன்னா,
சந்நியாசத்தின் நோக்கம். இப்ப நிறைய சன்னியாசிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் கேள்விகள் தான் இல்லையா? இப்ப பகவானோட ஆன்சர் ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. இப்ப நம்ம எல்லாருமே கிரகஸ்தர்கள். ஆனா நம்மளும் சில இதுல நம்ம எப்பெல்லாம் நம்ம பிரம்மச்சரியம் கடைபிடிக்கிறோமோ, அப்புறம் எப்பெல்லாம் நம்ம தவங்கள் பத்தி நேத்திக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா? வாக்குல தவம், வாக்குல எதெல்லாம் தவம், அப்புறம் மனசுல எதெல்லாம் கடைபிடிச்சோம்னா அதெல்லாம் தவம், அப்புறம் நம்ம கான்டாக்ட்ல எதெல்லாம் தவம், அது எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அப்படியெல்லாம் நம்ம கரெக்டா பகவானுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் இருக்கோம், நமக்குன்ட்டு இருக்கிற ஆசைகள் எல்லாத்தையும் விட்டுறோம் அப்படின்னா அதுக்கு பேரும் சந்நியாசம் தான். சோ பகவான் இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜட ஆசைகள்ன்றது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம நிறைய ஆசைகள் வச்சிருப்போம். அந்த ஆசைகளுக்கு ஏத்த மாரி உதாரணத்துக்கு சினிமா போய் பார்க்குறது, இல்ல ஸ்போர்ட்ஸ்ல ஸ்டேடியம்க்கே போய் பார்க்குறது, அந்த மாரி விஷயத்தெல்லாம் ஒரு காலத்துல நமக்கு புடிச்சிருந்துச்சு. இப்ப வந்து பகவான் சொல்றாங்க, "நீ டைம வந்து அதுல நெறைய இப்ப நமக்கு புடிக்குது, ஓகே பார்த்துக்கலாம். ரொம்ப அதிலேயே டைம் ஸ்பெண்ட் பண்றது, அத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிறது." ஓகேங்களா? ஒரு ஒரு காலத்துல எனக்கு ரொம்ப புடிக்கும். இப்ப நான் வந்து பகவத்கீதைலாம் படிச்சுட்ட அப்புறம் பகவான் சொல்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நான் என்னோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரியான மெட்டீரியல் லைஃப்ல எனக்கு இருந்த அந்த இன்ட்ரெஸ்ட் எதெல்லாம் பகவான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களோ அதை நான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு ஒரு ஸ்டேஜ்ல அந்த தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாம இருந்தோம் அப்படின்னா அதுவுமே சந்நியாசம் தான். சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். என் பகவான் அதையும் சொல்றாங்க இல்லையா? நீ ஹெல்ப் பண்ற, அந்த ஹெல்ப் பண்றதுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காம இரு அப்படின்ட்டு பகவான் திரும்ப திரும்ப நமக்கு சொல்றாங்க இல்லையா? பலன் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காத, விட்டுரு, நீ பாட்டுக்கு செஞ்சுட்டு போய்க்கிட்டே இரு அப்படின்ட்டு. சோ அப்படி துறக்கிறது அதுதான் தியாகம் அப்படின்ட்டு சான்றோர்களும் சொல்றாங்கன்னு பகவான் சொல்றாங்க. எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும். சோ எந்த எந்த என்ன செயல்கள் வேணாலும் இருக்கட்டும், நம்ம வந்து பிரதிபலன் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னே பகவான் வந்து சொல்றாங்க. இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். நம்ம இப்போ யாகம் செய்யறாங்க, தானம் செய்யறாங்க, அதுக்கான பலன்கள் அவங்க எதிர்பார்க்கலனாலும் பகவான் கொடுத்துருவாங்க. அதுக்கான பலன்கள் குடுத்துருவாங்க. ஆனாலும் நீங்க அந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க உங்க லைஃப்ல அப்படின்னு சாதுக்களும் சொல்லியிருக்காங்கன்னு பகவான் சொல்றாங்க. சாதுக்கள்னா ரொம்ப எந்த ஒரு வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு. மேக்ஸிமம் டைம பகவானுக்குன்ட்டு ஈடுபடுவாங்க. அவங்க எல்லாருமே சாதுக்கள் இல்லையா? நம்ம ஏதாவது நம்ம லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றப்போ நம்ம சாது சங்கத்தை தான் நோக்கி போகணும். இப்ப நம்ம ஒரு பிரச்சனையில இருக்கோம் அப்படின்னா நம்மளே வந்து நம்மள மாதிரி மனுஷங்களையே ஆஹ் நோக்கி நம்ம போக கூடாது. அவங்களும் நம்மள கன்ஃபியூஸ் தான் பண்ணி விடுவாங்க. சோ சாதுக்களை தான் போய் தேடணும் அப்படின்னு பகவானும் சொல்லியிருக்காங்க. இங்க சாதுக்கள் என்ன சொல்றாங்க? யாகங்களோ தானங்களோ தவத்தையோ நம்ம கைவிடக்கூடாது அப்படின்ட்டு சாதுக்களுமே சொல்றாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இதுல யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். சோ பகவான் இத வந்து நீங்க பண்ணணும்னே பகவான் சொல்றாங்க. யாகம்னு சொல்றப்படுறது நம்ம ஒன்ஸ் வீட்டுல ஹோமங்கள் செய்யறது அதுவும் ஓகே. நம்ம நாம ஜபம் செய்ய சொல்றோம் இல்லையா? அதுவுமே யாகம் தான். சோ தினந்தோறும் நம்ம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அந்த மகா மந்திர ஜபிக்கிறத கடமையாவே வச்சுக்கணும். அதுவுமே ஒரு ஹோமம் செஞ்சா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன்களை பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்கிறது மூலியமாவும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிக்கிறது மூலியமாவும் கிடைக்கும். அதனால அந்த யாகத்தை நம்ம விடக்கூடாது. தானங்கள் செய்யறதையும் நம்ம விடக்கூடாது. ஏதாவது விசேஷமான நாட்கள் வருதுன்னா அதுக்கு தானங்கள் நம்மளால நம்ம சக்திக்கு முடிஞ்சதை நம்ம கொடுக்கலாம். அப்புறம் தவம்ன்றதும் நம்ம பெரிய லிஸ்டே பார்த்தோம் இல்லையா? தவத்துல 3 வகையான தவத்தை பத்தியும் பகவான் நேத்திக்கு டீடைல்டா சொன்னாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை எக்காரத்து கொண்டும் விடக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம், நெசசரின்னே பகவான் சொல்றாங்க. உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. அவங்க நல்லவங்களாவே இருக்காங்க. இந்த செயல்கள்லாம் செய்ய செய்ய இன்னுமே நல்லா பியூரிஃபைடா அவங்க ஆவாங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க.
அடுத்தது இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். அது ஆல்ரெடி பகவான் சொல்லிட்டாங்கல்ல, அந்த 3 வகையான தவங்களுமே எந்த பிரதிபலனும் பார்க்காம பகவான திருப்தி செய்யறதுக்காகவே செய்யப்படுறது அது எல்லாமே. அதனாலதான் அத சத்துவ குணத்துல செய்யப்படுற யாகம், சத்துவ குணத்துல செய்யப்படுற தவம், சத்துவ குணத்திலேயே செய்யப்படுற தானம் அப்படின்றத எல்லாமே நம்ம பார்த்தோம். சோ ஏன்னா சத்துவ குணத்துல செய்யப்படுறதுனாலே பகவானுக்காக செய்யறது, பகவானுக்கு திருப்திப்படுத்துற மாதிரி செய்யறது, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்யறது, அதெல்லாம் தான் சத்துவ குணத்துல வரும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும் பிருதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஏன்னா இது 18th சாப்டர். பகவான் வந்து பகவத்கீதைய இவங்க அர்ஜுனருக்கு சொல்றாங்க இல்லையா. சோ அவ்வளோ நிறைய சொல்லி ஃபுல் 45 மினிட்ஸ்ல இப்ப நம்ம படிக்கக்கூடிய 700 ஸ்லோகங்களையும் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாங்க. சோ அந்த முடிக்கிற ஸ்டேஜ்ல தான் இந்த 18th சாப்டர் வருது. இவ்வளவு விஷயத்தையும் சொல்லி அத கண்டென்ஸ் பண்ணி பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. சோ எல்லாமே நம்ம சத்துவ குணத்துல செய்யணும். சத்துவ குணம்னா என்னது, நம்ம எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம செய்யறது. இந்த தானம் தவம் யாகம் இத லைஃப் லாங் நம்ம கண்டிப்பா கண்டினியூ பண்ணணும். ஒரு கடமை. இப்போ ஒரு வேலைக்கு போறோம், அவங்க சம்பளம் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா அந்த அவங்க சொல்ற வேலைகளை நம்ம செய்வோம் இல்லையா, ரொம்ப ஸ்ரத்தையா செய்வோம். அப்படி வேலை ஒழுங்கா செய்யலைன்னா வேலையை விட்டே தூக்கிடுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி நீ ஒரு கடமையா நினைச்சு செய். இப்ப எல்லாருக்குமே அந்த கடமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா. பகவான் அதையும் தான் சொல்றாங்க. நமக்கு எது விதிக்கப்பட்ட கடமையோ அதை கண்டிப்பா செய்யணும். இப்ப இவர் அர்ஜுனரோ அவரோட கடமை என்னது, அவர் ஒரு சத்திரியன். சோ உன் கடமைய செய்யும் தான் பகவான் சொல்றாங்க. நீ வந்து போராடணும், போராடாம இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. சோ இந்த 3 யாகம் தானம் தவம் இது 3த்துமே நம்ம சத்துவ குணத்துல இருந்து செய்யறத நம்ம கடமையாவே வச்சுக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இதுதான் என்னோட அபிப்பிராயம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இப்போ 13th 14th ஸ்லோகம்ல எல்லாம் செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன. இப்ப பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம லைஃப்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு நம்ம மட்டும்தான் காரணம் அப்படின்னு கிடையாது. 5 விஷயம் காரணமா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க பகவான். அந்த 5 விஷயம் என்னெல்லாம், இப்போ ஒருத்தங்க கல்யாணம் நடக்கிறதா இருக்கட்டும், குழந்தை பிறக்குது, எதுவா வேணாலும், அது நல்லதா இருக்கட்டும் இல்ல கெட்ட விஷயங்களா கூட இருக்கட்டும், அதுக்கு வந்து அந்த தனிப்பட்ட அந்த நபர் மட்டும் காரணம் கிடையாது. ஏன்னா இப்போ ஒருத்தங்களுக்கு உயிர் போகுது, அவங்க ஹாஸ்பிட்டல்ல உயிர் போனாலும் சரி, வீட்டுல போனாலும் சரி, இல்ல ஆக்சிடென்ட்ல போனாலும் சரி, பகவானுக்கு தெரியாம நடக்காது எதுவுமே. சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு விஷயமே நடக்கணும் அப்படின்னா 5 காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த 5 காரணங்கள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். செயலுக்கான இடம் நம்ம உடம்பு, செய்பவன் நம்ம, பல்வேறு புலன்கள். ஏன்னா புலன்கள்னாலேயே நிறைய தவறுகள் செய்யறோம் இல்லையா. இப்போ ஒரு விஷயம் நடக்குது, இப்போ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னாலுமே இந்த 5 காரணம் இருக்கு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப அப்ப அப்ப பகவான் என்ன விட்டுருக்காங்களா, அப்ப தப்பு செய்யறானேன்னா, ஆமா நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் ஃப்ரீடம் பகவான் கொடுத்துருக்காங்க இல்லையா. நீ அதுல அந்த ஃப்ரீடத்தை நம்ம மிஸ்யூஸ் பண்றப்பதான் நம்ம அது தப்பு பண்றோம். பகவான் வந்து சொல்லிட்டாங்க பகவத்கீதையில, இது நீ செய்ய, இந்த விஷயம் நீ செய்யாதன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம சாஸ்திரத்தை படிக்காதது நம்ம தப்பு இல்லையா. சோ நம்ம படிக்காம நம்ம தப்பா செஞ்சுட்டு அப்புறம் நம்ம பகவானை குறை சொல்லி பிரயோஜனம் இல்ல. சோ பகவான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, மனுஷனா இருக்கேன்னா இந்த மாதிரி செய்யணும், இந்த விஷயங்கள் நீ செய்யணும், இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. பலதரப்பட்ட முயற்சிகள் இறுதியாக பரமாத்மா. சோ பகவான் வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம அந்த அந்த லைனை அதுக்குன்னு 100% ஃப்ரீடமும் கொடுக்கல பகவான். நமக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரீடம்ல நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா இந்த கெட்ட செயல்கள்லாம் செய்யறாங்கல்ல, அவங்க எல்லாம் ரொம்ப தவறா பயன்படுத்திக்கிறாங்க அவங்க ஃப்ரீடம். அது பகவான் அவங்களுக்கு தண்டனையும் இருக்கு. அவங்க தண்டனையில இருந்து தப்பிக்கலாம் முடியாது, தண்டனையும் உண்டு. இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். சோ நம்ம வந்து குழந்தை ஃபெயில் ஆகுது, பாஸ் ஆகுது, இது எல்லாம் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, இந்த 5 விஷயமும் காரணம்னு பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா.
எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. சோ நம்ம பகவான் என்ன சொல்றாங்க, நான் தான் காரணம், இப்ப நான் வந்து நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்திருக்கேன், நான் தான் காரணம் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். அப்கோர்ஸ் நம்ம வந்து நம்மளோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே போடுறோம். ஆனா இவ்வளவு விஷயங்கள் காரணம் இருக்கு. அதனாலதான் நம்ம நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்றோம். சோ இந்த 5 விஷயங்களும் இருக்கு. நம்ம எந்த ஒரு செயல் நம்ம செய்யறப்பவும் அதுல பகவானோட இதுவும் இருக்கு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. சோ அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இது எல்லாமே அதாவது நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நேத்திக்கு கூட நம்ம பார்த்தோம்ல, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு வகையான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்க இன்ட்ரெஸ்ட்க்கு ஏத்த மாதிரி அவங்க வழிபாடும் மாறும். சோ அதுதான் இங்க சொல்றாங்க. நமக்கு எது நம்ம ரொம்ப பிடிக்குதோ அதை நோக்கி நம்ம போவோம். சோ நம்ம என்ன திங்க் பண்றோம், இது எல்லாமே பகவான் என்ன சொல்றாங்க, நீ சாப்பிடுறதுல இருந்தே அதெல்லாம் கனெக்டா ஆயிருக்கு. அதனால நீ சாப்பாட்டு விஷயத்துல இருந்தே நம்ம அதை ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன சாப்பிடுறோம், நம்ம தேவையில்லாதது சாப்பிட்டோம்னா நம்மளோட குணங்களும் மாறும், நம்ம திங்கிங் மாறும். அப்ப நம்ம திங்கிங் வேற மாதிரி இருக்குன்னா நம்ம செயல்கள்ல அது காட்டும். சோ அதனால நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இதுதான் இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக அந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்வகுணத்தில் இருக்கும் அறிவாகும். சோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மனுஷங்க, அதுக்கப்புறம் லிவிங் திங்ஸ், எல்லா அனிமல்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா? இங்க எல்லாரோட மனசுக்குள்ளேயும் ஆத்மா இருக்காங்க, பகவான் இருக்காங்க அப்படின்றத அந்த அந்த ஞானம் ஒருத்தனுக்கு இருக்கு அப்படின்னா அவன் வந்து அஹிம்சைய ஃபாலோ பண்ணுவான். அடுத்த எந்த ஒரு இதுக்கும் துன்பத்தை கொடுக்க மாட்டான். இது சத்வ அறிவு. இப்ப ரஜோ அறிவு, தமோ அறிவு, அதை பத்தியும் பகவான் சொல்றாங்க. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, அதாவது இப்போ நான்வெஜ் திரும்ப அதே சொல்றேன்னு நினைக்காதீங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களோட திங்கிங் அந்த மாதிரி இருக்கும்னு பகவான் சொல்றாங்க, நான் சொல்லல. யாருக்கெல்லாம் மனுஷன்லாம் பெருசு, விலங்குகள் அந்த உயிரினங்கள்லாம் கேவலமானது, அதை நம்ம சாப்பிடறதுக்கு தான் நிறைய மீன்கள் இருக்கு, நிறைய கோழிகள் இருக்கு, ஆடுகள் இருக்கு, நம்ம சாப்பிடலன்னா அந்த ஃபுட் செயினே போயிடும். அந்த மாதிரி பேசுறவங்களும் இருக்காங்க இல்லையா? டாக்டர்ஸே பேசுறாங்க, நீங்க நான்வெஜ் சாப்பிட்டாதான் ஹெல்த்தியா இருக்க முடியும் அப்படின்ட்டு. நீங்க என்ன இப்படி சொல்றீங்கன்னா, நான் எதுவுமே சொல்லல. பகவான் வந்து சொல்லியிருக்காங்க, நம்ம எப்போ எல்லா உயிர்வாளிகளும் சேமு, அதை துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற ஞானம் வருதோ அப்பதான் நம்ம சத்துவகுணத்துல இருக்கும். இல்ல அது நம்ம சாப்பிடணும் அப்பதான் ஃபுட் செயின். பகவானுக்கு தெரியாதா? பகவானுக்கு தெரியாத ஃபுட் செயினா? பகவான் தானே எல்லாத்தையும் நடத்துறது, பகவான் தான். சோ பகவானுக்கு தெரியும். பகவானும் சொல்லியிருக்காரு, நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டமுமே இந்த வெஜிடேரியன் ஃபுட்டை சாப்பிடுறதுக்கு டைஜஸ்ட் பண்ற மாதிரியான டைஜஸ்டிவ் சிஸ்டம் தான் பகவான் நமக்கு வச்சிருக்காங்க. இங்க டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்கன்னா, கலியுகத்துல இருக்கிற டாக்டர்ஸ் கண்டிப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. முட்டைய சாப்பிடுங்க, நான்வெஜ்ஜை சாப்பிடுங்க, என்ன ரெட் மீட்டை சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அதுதான் நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம இந்த ரெட் மீட்டை சாப்பிடுங்க, இப்படி நான்வெஜ்ஜை சொல்றாங்கன்னா அவங்க எல்லாம் ரஜோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்புறம் தமோ குணத்துல இருக்கிறவங்க எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க ஆல்ரெடி பகவான் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு வந்து 100% அவங்க இக்னோரன்ஸ்ல தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா அத புரிஞ்சுக்கிற இது ரஜோகுணத்திலயாவது கொஞ்சம் இருக்குன்னு வைங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு சுத்தமா கிடையாது. அதனால அவங்களோட முன்னோர்களாகவும் இருக்கட்டும், அவங்க அப்படியே வழியா அப்படியே சொல்லி வளர்த்துருப்பாங்க அவங்கள. அவங்க இப்ப சில பேர் வீட்டுல நான்வெஜ் இல்லாம அவங்களால இருக்கவே முடியாது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி பட்ட மக்கள் எல்லாமே இந்த மாதிரி தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்ட்டு அர்த்தம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்வகுணத்தின் செயல். இப்ப செயல்கள்ல சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், எந்தெந்த செயலுக்கு வந்து
அது ப்ராப்பரா இப்போ அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் அவங்க எல்லாம் சொன்னேன் இல்லையா, அப்புறம் யாரெல்லாம் லைஃப்ல முன்னேறி வந்திருக்காங்களோ அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ரொட்டீன் வச்சிருப்பாங்க. ஹேபிட்ஸ் அது எல்லாமே நல்ல விதமா இருக்கும். ஒரு டிசிப்ளின்டு லைஃபா இருக்கும். சோ அதத்தான் இங்க பகவானும் சொல்றாங்க, ஒழுங்குபடுத்தப்பட்ட லைஃபா இருக்கும். விருப்பு வெறுப்பு இல்லாம பலனையும் எதிர்பார்க்காம அவங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே போவாங்க. இப்ப அவங்களோட இப்ப அந்த எக்ஸாம்பிளுக்கு டீச்சிங் சொல்றேன். நீங்க எந்த ஃபீல்டு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆபீஸ் லைஃப் அதுல கூட எடுத்துக்கலாம். ஒரு டீச்சரா இருக்காங்கன்னா அவங்க பாகுபாடெல்லாம் பார்க்க கூடாது. அதுதான் அவங்க தர்மம். சோ பகவத்கீதை ஞானம் எல்லாருக்கும் இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அவங்க தர்மத்தோட எப்படி அவங்களோட அஃபீஷியல் லைஃப லீட் பண்றதுன்றதும் தெரியும். சோ அவங்க பாரபட்சம் பார்க்காம எல்லா குழந்தைங்களையும் முன்னேற்ற பாதையில கொண்டு போகணும். சோ அதுதான் சத்துவ குணத்துல நம்ம அவங்க வந்து டீச்சர் எதிர்பார்க்க மாட்டாங்க. சரி நான் என் கிட்ட படிக்கிற பசங்க எல்லாரும் நல்லா படிக்கணும். எல்லாரும் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்ற ஒரே உயர்ந்த எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். சோ இது எல்லாம் இப்படிலாம் இருந்துச்சு நம்ம எண்ணம்னா அது சத்துவகுணம். ஏன்னா அந்த பசங்க நல்ல வேலைக்கு போய் அவங்க எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கும் அந்த ஒரு இதெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. என்கிட்ட படிக்கிற பசங்க நல்லா படிக்கணும், அவங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. சோ சத்துவகுணத்துல இருக்கிறவங்களோட திங்கிங் எப்படி இருக்கும்? இப்ப ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக அவங்களுக்குன்ட்டு செல்ஃபிஷா நிறைய விஷஸ் வச்சிருப்பாங்க. அத வந்து திருப்தி செய்யணுன்றதுக்காக நிறைய முயற்சி மெனக்கிடுவாங்க. அப்புறம் அகங்காரம் இருக்கும். அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல். இதுவும் எல்லா ஃபீல்டுலயும் நீங்க பொருத்தி பார்க்கலாம். நம்ம செல்ஃபிஷா எனக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டா இருக்கா, அதுக்கு அடுத்தவனோட இதெல்லாம் பாக்குறது கிடையாது. எனக்கு வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்குதா, அதுக்கு நிறைய மெனக்கிடுறது அந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து ரஜோகுணத்துல செய்யப்படுற செயல்னு பகவான் சொல்றாங்க. இப்ப தமோ குணத்துல எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், இதுக்குதான் நான் அந்த பிஸ்கட் ஃபேக்டரி, ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ்ன்னே இருக்கு. இப்ப சிப்ஸ் பேக்கெட்ல எல்லாம் பின்னாடி போட்டிருக்கோம் அந்த ஏதோ சம்திங் சம்திங். அதெல்லாம் வந்து ஆக்சுவலா ஆடே பண்ணக்கூடாது. ஆனா அது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்றதுக்குன்றதுக்காக இந்த கெமிக்கல்ஸை ஆட் பண்ணிடுறாங்க. அதை சாப்பிடுற மக்களுக்கு எல்லாம் கண்டிப்பா நோய் வரும், இல்ல வேற ஏதாவது கேன்சர் அளவுக்கு கொண்டு போகக்கூடியதும் இருக்கு. ஏன்னா நிறைய ஃபுட் இதுல மைக்ரோ பிளாஸ்டிக் எல்லாம் கலக்குறாங்க இல்லையா. இதெல்லாம் வந்து அப்படியே சர்வசாதாரணமா இண்டஸ்ட்ரியில கிடைக்குது. சோ இப்படி எல்லாம் பண்றாங்கன்னா அவங்க தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அடுத்தவன் கஷ்டப்படுறான், அதை பத்தி எல்லாம் அவனுக்கு கவலை கிடையாது. எனக்கு நல்ல டேர்ன் ஓவர் இருக்கா, அதை தான் நான் பார்ப்பேன். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல்கள் எல்லாமே தமோ குணத்துல செய்யப்படுற செயல்கள் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இப்போ இந்த 3 வகையான குணங்கள்ல இருக்கிறவங்களோட தொழில் நினைக்கிறேன் படிக்கலாம். இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி. இப்போ வந்து அவங்க செய்யறாங்கல்ல, செய்யற செயல்ல 3 வகையான குணங்கள். அதாவது நல்லா காமா இருக்கிறது, நல்லா இன்ட்ரெஸ்டா ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னாலும் துவண்டு போகாம சரி கஷ்டம் வந்துருச்சு, இதுல நம்ம எங்க தவறணும் அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட் பண்ணிட்டு ஓகே நம்ம அடுத்தது இந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு நல்ல விதத்துல கொண்டு போறது. போய் குறுக்கு வழியில எல்லாம் இது பண்றது இல்ல. நல்ல வழியில ஓகே நான் இந்த தடவை ஃபெயில் ஆயிட்டேன், அடுத்த தடவை நான் வந்து இன்னும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டு நான் அதுல பாஸ் ஆகணுமோ அந்த விஷயங்கள்ல எல்லாம் மேற்கொண்டு அவன் கடமையை செய்யறானோ அந்த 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 மாதிரி செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி சத்துவகுணத்துல இருக்கான் அப்படின்னு அர்த்தம். அதே ரஜகுணத்துல இருக்கிறவன் அவன் எப்படி இருப்பான், எப்படி செய்வான் வேலைகளை அப்படின்னா, எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ அவன் வந்து கஷ்டப்படுறான், அவனுக்கு வந்தே ஆகணும். இப்ப நான் கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன், எனக்கு இந்த தடவை ப்ரமோஷன் கிடைச்சே ஆகணும். இன்னொருத்தனுக்கு ப்ரமோஷன் கிடைச்சதுன்னா அதை ஏத்துக்க முடியாது அவங்களுக்கு. அந்த மாதிரி அந்த இன்பமா இருந்தா ரொம்ப ஆடுறது, ரொம்ப குதிக்கிறது, துன்பமா இருந்தா துவண்டு போயிட்டு நெகட்டிவா திங்க் பண்றது. இந்த தடவை என்னால வர முடியல, அவன் எனக்கு போட்டியா வந்துட்டான், அவனை எப்படின்னா இவனை முன்னேற்ற பாதையில எடுத்துக்கணும், அத பண்ணாம நான் எப்படி அவனை வந்து கீழே புடிச்சு அவன் காலை புடிச்சு எப்படி நான்
பார்த்துட்டு நான் மேல வர்றது அப்படின்லாம் நம்ம சிந்திச்சோம்னா நம்ம ரஜோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். கடைசி தமோ குணத்துல, இந்த தமோ குணத்துல இருக்கிறவன் சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ, பகவான் இதை செய்யாதன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதைத்தான் அவன் செய்வான். யாரு? தமோ குணத்துல இருக்கவன். எப்போதும் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதீகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, எத்தனை சொல்றாங்க பாருங்க, ரொம்ப பிடிவாதம் இருக்கும் அவங்களுக்கு. ஏமாற்றுத்தனம் ரொம்ப சர்வ சாதாரணமா ஏமாத்திக்கிட்டு போவாங்க. பிறரை அவமதிப்பதில் நிபுணன். என்ஜினியர் நிபுணன் யார் சொல்லுவாங்க? அந்த பர்டிகுலர் ஃபீல்டுல செம்ம சூப்பர், அவங்கள தானே நிபுணன் சொல்லுவாங்க. சோ மத்தவங்கள அவமதிக்கிறதுல புடிச்சு, அதான் அவங்க இப்ப ஏதோ ஒரு, அது பாசா கூட இருக்கலாம், அந்த தமோ குணத்துல இருக்கலாம், பாசா கூட இருக்கலாம். அவன் வந்து இப்ப அந்த அவனுக்கு கீழே வேலை பார்க்கிற ஒரு தொழிலாளி நல்லா கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சு கொண்டு வரான். எல்லாருக்கு முன்னாடி அவமானப்படுத்துறது, அதுல வந்து நிபுணனா இருப்பாங்களாம். அப்புறம் சோம்பேறித்தனம் இருக்கும் இவங்களுக்கு, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக இருக்கிறது. அதாவது இது எல்லாமே சேர்ந்து ஒருத்தர்கிட்டன்னு இல்ல. இப்ப நம்ம சோம்பேறியா இருக்கோம்னா நம்ம தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏமாத்துறோம் அப்படின்னா நம்ம தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு. இதுல இருக்கிற விஷயத்துல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் நம்ம தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எப்போதும் வருத்தப்பட்டு நம்ம ஆண்டவன் எல்லாம் கொடுத்துருக்கோம், ஆனாலும் நம்ம சேடா இருக்கோம் அப்படின்னா நம்ம தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். மற்றும் காலம் தாழ்த்துபவன், எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதை அப்புறம் பாத்துக்கலாம், ஓகே அதுக்கு இன்னும் இருக்கு 2-3 நாள் இருக்கு, நம்ம அப்பா பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி தள்ளி போட்டான் அப்படின்னா, நம்ம தள்ளி போடுறோம் அப்படின்னாலே தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அத்தகு செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. வேலை செய்யற இடத்துலயும் அந்த அவங்க பாஸ் வந்து சொல்லியிருப்பாங்க, இது 2 நாளுக்குள்ள நீ முடிச்சிடணும் அப்படின்ட்டு. இன்னைக்கே முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம், அவங்க அப்படியே ஹாயா டைமை வேஸ்ட் பண்ணிக்க வேண்டியது. அப்புறம் கடைசியில 1 மணி நேரத்துல முடிக்கலாம்னு பார்த்து முடிக்கவும் முடியாது, அப்புறம் திட்டு வாங்குவாங்க. சோ அது அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அது தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப அடுத்தது வந்து இன்டெலிஜென்ஸ். இந்த 3 பேர் சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல இருக்கிறவங்களோட இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. பிருதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது? சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் செய்யணும், இந்த விஷயம் செய்யக்கூடாது, இந்த விஷயத்துக்கு பயப்படலாம், இந்த விஷயத்துக்கு பயப்பட வேண்டாம். அப்புறம் எது விடுதலை செய்வது, அதாவது நம்ம இந்த மெட்டீரியல் லைஃப்ல இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது, அதுக்கான விஷயங்கள் என்னென்னலாம் பண்ணலாம். அவங்களும் கோயிலுக்கு போறவங்களா இருப்பாங்க, சாமி பக்தி கும்பிடுறவங்களா இருப்பாங்க. சாமி பக்தி கும்பிடலனாலும் அடுத்தவங்களுக்கு கெடுதலே செய்ய மாட்டாங்க, நல்ல விஷயங்களே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க. காமன் கம்போஸ்டா அவங்களுக்கான வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு அப்படி இருப்பாங்க. இதெல்லாம் சத்துவ குணத்துல இருக்கிறவங்க ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். இவ்வளவு புத்தி எது நமக்கு செய்யணும். இப்ப ஏன்னா இந்த கொலை பண்றவன், டெரரிஸ்ட், அவனுக்கு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற அறிவே இல்லையா. ஆனா சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் செய்யலாம், இந்த விஷயம் செய்யக்கூடாது, இதுக்கு பயப்படணும். பகவானுக்கு பிடிக்காத செயல்கள் நம்ம செய்யறோம்னா அதுக்கு பயப்படணும், பகவானுக்கு பிடிச்ச செயல்களை நம்ம செய்யலாம் அப்படின்ற அந்த கிளாரிட்டி, அந்த ஞானம் சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். இப்ப ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல், இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி யாருக்கு? ரஜோ குணத்துல. இது தர்மம். இப்ப லஞ்சம் எல்லாம் வாங்குறாங்க இல்லையா, ஆல்ரெடி அவங்க நல்லாதான் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இன்னும் நீங்க பணத்தை கொடுங்க, அந்த காரியத்தை பண்ணிடலாம், இந்த அதெல்லாம் சரியாயிடும், சர்வசாதாரணமா நடக்குது இல்லையா. அவங்க எல்லாருமே ரஜோகுணத்துல இருக்காங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த புத்தி இல்ல. இது தர்மம், தர்மத்தோடதான் நம்ம அடப்போங்கடா. இந்த காலத்துல யாராச்சும் இருப்பாங்களா? அந்த அந்த ஒரு வேலை செய்யற இடத்துல 100 பேர் இருக்காங்க, அதுல 99 பேர் தப்பு பண்றாங்க. அந்த ஒருத்தன் அவன் சொல்றான், நான் வந்து அதர்ம பாதையில நான் போக மாட்டேன், நான் எதுவும் வாங்க மாட்டேன், எனக்கு நான் சம்பளம் வாங்குறேன், நான் வந்து அதுக்கேத்த மாதிரி நான் வேலை பார்ப்பேன், நான் யார்கிட்டயும் லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படின்னு அட்லீஸ்ட் ஒருத்தராவது இருப்பாங்க. சோ அவங்க யாருன்னா அவங்க பகவானுக்கு பிடிச்ச மாதிரி தர்ம பாதையில போறவங்க. அவரு வந்து ரஜோகுணத்துல இல்ல, அவரு சத்துவ குணத்துல இருக்காரு. இந்த 99 பேரும் தப்பு பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த ஞானமே இல்ல. நம்ம அதர்ம பாதையில போறோம், அதர்ம பாதையில போக கூடாது அப்படின்ற அந்த ஞானம் இல்ல. அவங்க எல்லாருமே ரஜோகுணத்துல இருக்காங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அடுத்தது அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் அவ்வளவுதான் இருக்கு.
அப்படி அவங்களுக்கு அந்த புரிதல் இல்ல. இது தர்மம், இது அதர்மம், அந்த டிஃபரன்ஸே தெரியல அப்படின்னா, அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸும் ரஜோகுணம் அவ்வளவுதான் இருக்கு அவங்களுக்கு புத்தி. அவங்க எல்லாருமே ரஜோகுணத்துல இருக்காங்க. அடுத்தது அறியாமை மற்றும் இருளின் அறியாமை 100% இருக்கும். யாருக்கு? தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு. தர்மத்தை அதர்மமாகவும், அதர்மத்தை தர்மமாகவும் ஏன்னா அவங்களுக்குன்ட்டு ஒரு பாலிசி வச்சிருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்க்கிறானா நான் வெட்டிடுவேன். அவ்வளவுதான். எனக்கு எவனும் இருக்கக்கூடாது. எனக்கு போட்டியா எவனும் இருக்கக்கூடாது. நான் அவனை அழிச்சிருவேன். அதுதான் அவங்களுக்கு வந்து கரெக்ட்ன்ற மாதிரி பேசுவாங்க. சோ அது அப்படியே சாஸ்திரத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கும். எப்போதும் தவறான அவன் போற வழி ஃபுல்லாவே தப்பான பாதையில தான் போவான். முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில். சோ அப்படிப்பட்டவங்க எல்லாம் தமோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப அடுத்தது பிருதாவின் மைந்தனே இதுவுமே சத்தோகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல ஆஹ் என்னதுன்னு பார்க்கலாம். யோக பயிற்சியில் ரஜோகுணத்தை சார்ந்ததுமே உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. மன உறுதி வந்து இந்த 3 வகையான குணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு நல்ல ரிஜிடான ஒரு மன உறுதி. பேர்ல இருக்குல்ல உறுதி, நல்ல உறுதியான மனசு அவங்களுக்கு இருக்கும். யாருக்குன்னா சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கு. அவங்களுக்கு தோல்வியே பார்க்காதவங்க அப்படிலாம் இல்ல. தோல்வியை பார்த்தாலும் திரும்ப ஓகே நான் இந்த தடவை ஃபெயில் ஆயிட்டேன், அடுத்த தடவை நான் வந்து எதுல நான் வந்து மிஸ் ஆகுறேன், எதனால நான் தோத்து போனேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கு தக்கன ஒர்க் அவுட் பண்ணி நல்லபடியா கஷ்டப்பட்டு நான் வந்து பாஸ் பண்றேன். இது வந்து ஜஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க அதை ரிலேட் பண்ணிக்கலாம் எல்லா விஷயத்திலயுமே. அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி மனசு இருக்கும். அதுக்கப்புறம் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. ஓகேங்களா? என்ன வந்தாலும் அந்த தர்ம பாதையில தான் இருப்பாங்க. அதர்ம பாதைக்கு போக மாட்டாங்க. யாரு? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. அதே இங்க ரஜோகுணத்துல இருக்கிறவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும் அப்படின்னா, அறம்பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ. நான் கார் தரேன், நான் இந்த இதுல கொஞ்சம் என்ன தங்கத்தை கடத்திட்டு வரேன், உனக்கு வந்து கார் தந்துடுறேன், உனக்கு வந்து பெரிய சைஸ் டிவி வாங்கி தந்துடுறேன், ஃப்ரிட்ஜ் வாங்கி தரேன், வாஷிங் மிஷின் வாங்கி தரேன், இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு அப்படியா எனக்கு கிடைக்குது, எனக்கு ஃப்ரீயா கிடைக்குதா, எனக்கு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி தரேன், இந்த மாதிரி பலன்களை எதிர்பார்த்து அவங்க அதர்ம பாதைக்கு போறாங்கன்னா அவங்க எல்லாருமே அவங்க மன உறுதி அவ்வளவுதான் இருக்கு. அதுல எல்லாம் பற்றுதல் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ரஜோ குணத்துல சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனசு ஈஸியா அவங்க மன உறுதிய ஈஸியா நம்ம இது பண்ணிடலாம். அவங்க எல்லாம் ரஜோ குணத்துல இருக்கிறவங்க. பிருதாவின் தமோ குணத்துல இருக்கிறவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும்னா, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு இதை தாண்டி அவங்களால நினைச்சே பார்க்க முடியாது. கனவு கண்டுகிட்டே இருக்கும், ஓவரா இமேஜின் பண்ணிட்டு அதுல தவறுகள் செய்யறது. இல்ல பயம், ரொம்ப பயப்பட்டோம்னா அதுவுமே தமோ குணம்னு பகவான் சொல்றாங்க. இதுல இருக்கிற எல்லாம் சேர்ந்து ஒருத்தர் தான் தமோ குணம். அப்படி இல்ல, நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? சோ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கிட்டே இருக்குன்னா அது எல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டுறோம். ரொம்ப பயப்படுறோம்னா தமோ குணத்துல இருக்கோம்னு அர்த்தம். முன்னாடியுமே நம்ம பார்த்தோம் இல்லையா, வீரம் இருக்கணும், அச்சமின்மை, அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. நம்ம தனியா தான் வரோம், தனியா தான் போறோம். அதனால ரொம்பவும் நம்ம பயப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. கவலை, எப்ப பாரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம்னா நீ தமோ குணத்துல இருக்க அப்படின்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. சாரி. சோ நம்ம எப்ப பாரு கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அப்போ நம்ம தமோ குணத்துல இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நமக்கு எல்லாம் இருக்கு ஆனாலும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வைங்க, அப்போ அவங்க தமோ குணத்துல இருக்காங்க. மயக்கம், அது எந்த மயக்கத்துக்கு ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். ஆணு, பெண்ணு, அதை தாண்டி எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த புகழ் மயக்கம், பண மயக்கம், போதை மயக்கம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த மயக்கத்துல இருந்தாங்க அப்படின்னாலும் அதுவும் தமோ குணம் தான். அவங்களுக்கு வந்து மன உறுதியும் உறுதி அந்த இதே கிடையாது. அவங்களுக்கு வீக்கா தான் இருப்பாங்க. அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். அவங்களுக்கு அறிவே கிடையாது, ஏன்னா இக்னோரன்ஸ்ல எல்லாம் இருக்காங்க. இப்ப அடுத்தது
ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எந்த சுகம், அதாவது அவங்க ஃபீல் பண்றது, யாருக்கெல்லாம் செல்ஃப் ரியலைசேஷன் நடக்கும், சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். இவங்க 2 பேருக்கு நடக்கவே நடக்காது. தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்கல்ல, அவனை நான் நிரந்தரமான இந்த பௌதிக படுகொலியிலே நான் தள்ளிடுவேன், அவன் என்ன ரீச் பண்றதுக்கு சான்ஸே இல்லைன்னு பகவான் நேத்திக்கே சொல்லியிருக்காங்க. சோ சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களுக்கு கஷ்டம் தான். ஏன்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு ரீச் ஆகுறாங்க. இப்ப நம்ம நல்ல நிலைமைக்கு ரீச் ஆகணும்னா, இப்ப நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம்னு வைங்க, நம்ம படிக்கிறதுக்குமே நிறைய கஷ்டப்பட்டு தான் நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஜஸ்ட் லைக் தட் அப்படியே ஈஸி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி, ஒரு நிமிஷம் வரேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் தெரியல, அப்படிதானே? ஆமா, ஸ்கிரீன் ஷேர் வரல மாதாஜி. ஓகே, நான் ஷேர் பண்றேன். only host can share this meeting. ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. ஓகே, இப்போ கண்டினியூ பண்றேன். அதாவது இப்போ சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருப்பாங்க. அதுல வந்து முக்காவாசி பேர் பக்தர்களா தான் இருப்பாங்க. ஆனா பக்தர்கள் மட்டும்தானா அப்படின்னா இல்ல. பக்தர்கள் சாமி கும்பிடாதவங்க கூட ஆனா நல்ல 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 சொசைட்டிக்கு நல்ல விஷயங்கள் செய்யறவங்களும் இருப்பாங்க. சத்துவ குணத்துல கோவப்படாம இருப்பாங்க. அவங்களோட ரொட்டீன் லைஃபும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. ஃப்ரீயா டியூஷன் எடுக்கிறது, ஃப்ரீயா நிறைய நல்ல நல்ல செயல்கள் செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அவங்களோட செயல்கள். பகவான் என்ன சொல்றாங்க, அந்த எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு இழைக்காம இருக்கிறது, அவங்க எல்லாமே பகவானுக்கு பிடிக்கும். பகவான் என்ன சொல்றாங்க, அவங்க அதை லைஃப் லாங் கண்டினியூ பண்ணிட்டு வந்தாங்கன்னா அடுத்த ஜென்மத்துல அவங்க அப்படியே சத்துவ குணத்திலயும் இறந்து போறாங்கன்னா அடுத்த தடவை அவங்களுக்கு வந்து பக்தராகிற ஒரு இதா கொடுத்து திருப்பி நல்ல பக்தி பண்ணி பகவான் அவங்க கிட்ட எடுத்துப்பாங்க. சோ அதுவும் சொல்றாங்க. சோ அந்த மாதிரிப்பட்ட குரூப் ஆஃப் பீப்புளும் இந்த சத்துவ குணத்துல வருவாங்க. அவங்களுக்கு செல்ஃப் ரியலைசேஷனும் நல்ல நல்லா இருக்கும். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சோ சத்வகுணத்துல இருக்கிறவங்க இப்படி இருப்பாங்க. இப்போ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்கள் ரொம்ப அவங்க புலனின்ப விஷயத்துல ரொம்ப இவங்க தியாகம் செய்யறவங்களா இருப்பாங்க. சத்வகுணத்துல இருக்கவங்க இவங்க வந்து புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நல்ல சூப்பரா இருக்கு, நல்ல கம்ஃபர்டபுளா இருக்குன்னா அவங்க எடுத்துட்டு போவாங்க. அதுவே அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களோட இது அவ்வளவுதான். போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையாக கொண்டதாக கூறப்படுகின்றது. ஏன்னா அவங்க புலன்களை திருப்தி செய்யறதுல ஈடுபடுறாங்களே தவிர அண்ட் எல்லா செயல்களும்
பலநோக்கு செயல்களா இவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, யாரு ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அதனால அது வந்து ஒரு டெம்பரரியா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், பர்மனண்டா அவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்காது. லாஸ்ட் தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் ஒண்ணு வர்றதுக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா ஃபுல்லாவே தவறான செயல்கள்ல தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மயக்கத்துல இருக்காங்க. உறக்கம், சோம்பல், அப்புறம் மாயையில் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முக்காவாசி பேர் கண்டிப்பா பக்தியே சுத்தமா பகவான கிட்ட பக்தின்ற இதே கிடையாது. அந்த தாந்திரிகா, மாந்திரிகா, பேய கும்பிடுறது, அதெல்லாம் அதுல ஈடுபடுறவங்க இவங்க எல்லாரும். தமோ குணம் இவங்களுக்கு செல்ஃப் ரியலைசேஷனோ இல்ல பகவான் அடையணுமோ அது அடையணும் அந்த இது ஞானமே இருக்காது அவங்களுக்கு. இப்ப அடுத்தது அமைதி, சுய கட்டுப்பாடு. இதுவுமே இந்த 3 வகையான குணங்கள்ல இருக்கிறவங்களோட விஷயம்தான். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சோ இது வந்து சத்துவகுணம். சத்துவகுணத்துல பிராமணர்கள் மட்டும்தான் அப்படின்னு இல்ல, சத்துவகுணத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கா. நம்ம எல்லாருமே பகவான் வந்து நம்ம எல்லாரும் சத்துவகுணத்துல இருக்கணும் அப்படின்னு தான் பகவான் சொல்றாங்க. இப்ப இந்த சாப்டர்ல தான் இதையும் தாண்டி ஒரு குணம் இருக்கு, அதாவது சுத்த சத்துவ குணம். அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப ஆனா சத்துவ குணத்தை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், இந்த 2 குணத்தை பத்தியும் தெரிஞ்சுக்கணும். அப்பந்தான் சப்போஸ் நம்ம அதுல இருக்கிற ஏதாவது விஷயம் நம்ம கிட்ட இருக்குன்னா அதை நம்ம மாத்திக்கலாம். இப்ப இதுல வந்து அமைதியோட இருக்கிறது, சுய கட்டுப்பாடு, புலன்கள் எல்லாத்தையும் கட்டுப்பாடோட வச்சுக்கிறது, தவம். தவம் பத்தி பகவான் சொன்னாங்க இல்லையா, அந்த 3 வகையான தவங்கள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தூய்மையை நம்ம பார்த்தோம், போத் பிசிக்கலா அண்ட் மென்டலா. சகிப்புத்தன்மை நம்ம நிறைய பேர் இந்த காலத்துல சொல்றேன், நமக்கு சகிப்புத்தன்மை அவ்வளவா கம்மி ஆயிடுச்சு இல்லையா. மாமனார் மாமியார் கொஞ்சம் ஆரம்பத்துல இப்படிதான் இருப்பாங்க, அந்த சகிப்புத்தன்மை இல்லாததுனாலதான் நிறைய பிரச்சனை வருது இல்லையா. ஆனாலுமே நிறைய பேர் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டும் இருக்காங்க, இல்லைன்னா இல்ல. ஆனாலும் நமக்கு சகிப்புத்தன்மையை நம்ம வளர்த்துக்கணும்னு பகவானே சொல்றாங்க. அது சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள் இருக்கும்னு சொல்றாங்க பகவான். நேர்மையா இருக்கிறது, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு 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 ஆபீஸ்ல 99-100 பேர் வேலை செய்யறாங்க, அந்த 99 பேரும் லஞ்சம் வாங்குறான் அப்படின்னா அவங்க எல்லாம் ரஜோகுணத்துல இருக்காங்க. அதுல ஒருத்தன் தர்மத்தோட இருக்கான்ல, அதான் அந்த நேர்மையை தான் இங்க போட்டிருக்காங்க பகவான். சோ நேர்மையோட இருக்காங்கன்னா அவங்க சத்துவ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அறிவு, நல்ல ஞானத்தோட இருப்பாங்க. பகுத்தறிவு, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்ற அந்த பகுத்தறிவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆத்திகம், கடவுளை கும்பிடுற அந்த ஒரு இது இருக்கும். ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்களுக்கு இவ்வளோ விஷயமும் இருக்கும் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அடுத்தது ரஜோகுணத்துல சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திற்கு பிறந்த செயல்கள். அதாவது இதுல வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள் 3 பேரு எப்படி எப்படி இருப்பாங்க அப்படின்றது சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே எல்லா இதுலயுமே ஈடுபடுறாங்க. இப்ப பிராமணர்கள்லயுமே வேலை பாக்குறவங்க வந்துட்டாங்க. நம்ம ஒன்ஸ் வேலை பாக்குறோம் அப்படின்னாலே நம்ம சூத்திரர்கள் அந்த இதுல வந்துருவோம். ஓகேங்களா. இப்ப இந்த சோல்ஜர்ஸ், போலீஸ் ஆபீசர்ஸ் அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இதுல சத்திரியர்கள்ல யாரு வந்து ப்ரொடெக்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாருமே சத்திரியர்கள். ஏன்னா நீங்க பகவத்கீதை புக் எடுத்தீங்கன்னா சத்திரியன் அதுக்கு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா யாரு பாதுகாக்கிறாங்க, நாட்டு மக்களை யாரு பாதுகாக்கிறாங்க, ஒரு அட்டாக்ல இருந்து யாரெல்லாம் காப்பாத்துறாங்களோ அவங்கதான் சத்திரியர்கள். சோ போலீஸ் ஆபீசர்ஸ், ஆர்மி பீப்புள் இவங்க எல்லாருமே சத்திரியர்கள் அதுல வருவாங்க. சோ அந்த சத்திரியர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றதுதான் இங்க சொல்றாங்க. நல்ல ஒரு வீரம் இருக்கும், ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, போத் பிசிக்கலா அண்ட் மென்டலா. வளமை, போரில் தைரியம். ஏன்னா அவங்களுக்கு நம்மெல்லாம் சாதாரண நம்ம எல்லாரும் ஆர்மி பீப்புளா சோல்ஜர்ஸா ஆயிட முடியாது, எல்லாரும் போலீஸா ஆயிட முடியாது இல்லையா. நான் நிறைய பேருக்கு ஒரு பயந்த சுபாவம் இருக்கும். போலீஸ்க்கு தான் அடிக்கிற அந்த இது கொடுத்துருக்காங்க இல்லையா. தப்பு பண்றாங்கன்னா லட்டிய வச்சு அடிப்பாங்க இல்லையா. அது நம்ம திடீர்னு யாரையா போய் நம்ம அடிப்போமா. சோ அவங்களுக்கு அந்த இயற்கையாவே இருக்கும், அவங்களுக்கு அந்த தைரியம் எல்லாமே இருக்கும். கொடையாளி, நல்லா கொடுக்குற அந்த மனசும் இருக்கும். யாருக்கு சத்திரியர்களுக்கு இருக்கும் பகவான் சொல்றாங்க. ஆளும் தன்மை, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, இது எல்லாமே சத்திரியர்களோட சுபாவம் அப்படின்ட்டு சுபாவத்தில இருந்து பிறந்த செயல்கள். சோ இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ நம்ம கிட்ட இருக்குன்னா நம்மளுமே சத்திரியர்கள் தான். இந்த பிராமணர்களுக்குள்ள விஷயங்கள்ல என்னெல்லாம்
என்னெல்லாம் இருக்கோ நம்மளுமே பிராமணர்கள் தான். சூத்திரர்கள்ல விஷயத்துல என்னெல்லாம் இருக்கோ அது நம்மளுமே அப்ப சூத்திரர்கள் தான். நம்ம எல்லாருமே மிக்ஸ் ஆனவங்க, எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். இதுல யாரும் உயர்ந்தவரும் இல்ல, தாழ்ந்தவரும் இல்ல. நம்ம எல்லாருமே பகவானோட பாடியில இருந்து தான் பார்ட்ஸ் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. அதனால நமக்குள்ள அடிச்சுக்கவே கூடாது. விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். சோ வைசியர்கள்ன்றவங்க பிசினஸ் செய்யறவங்க. அப்புறம் விவசாயம் பாக்குறவங்க, பசுக்கள் எல்லாம் பராமரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வைசியர்கள். இப்ப கிருஷ்ண பகவானே அவங்க வீட்டுல 1 கோடி பசு இருந்தது இல்லையா? இப்ப கிருஷ்ண பகவானே பிராமணர் இல்ல, வைசியர் அவரு. வியாபாரம் ஆகியவை இந்த வேலையெல்லாம் செய்யறவங்க வைசியர்கள். அப்புறம் உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இந்த 4 இதா பிரிச்சிருக்காங்க பகவான். ஆனா அதுக்கப்புறம் வந்த நம்ம பிரிட்டிஷ் ரூலர்ஸ், இந்த முகல் ரூலர்ஸ் எல்லாம் சேர்ந்து இன்னும் நல்லா டிவைட் பண்ணி நீங்க தாழ்ந்தவங்க, நீங்க பெரியவங்க அப்படின்லாம் சொல்லி நமக்குள்ளேயே அவங்க அந்த விரிசலை ஏற்படுத்திட்டாங்க. பகவான் ஏன் பிரிச்சிருக்காங்க? இப்போ ஒரு கிளாஸ் டீச்சர் மறுபடியும் கிளாஸையே கொண்டு வராதீங்கன்னு சொல்லாதீங்க. இங்க எல்லாருக்கும் புரிஞ்சுக்கலாம், அதுக்காக சொல்றேன். ஒரு கிளாஸ் டீச்சர் இருக்காங்க, அதுல அவங்களுக்கு தெரியும் அவங்க குழந்தைங்கள்ல சில குழந்தைங்க நல்லா பாட்டு பாடும், சிலங்க நல்லா டான்ஸ் ஆடும், சிலதுக்கு வந்து அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும், மைக்க புடிச்சு பேசுறது அதெல்லாம் இருக்கும். சோ அந்த டீச்சர் அதெல்லாம் பார்த்து ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா, இந்தமா நீங்க இந்த குரூப்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடணும், பிராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க. நீங்க அழகா அந்த ஒரு குரூப்பா பிரிக்கிறாங்கல்ல, அந்தந்த குழந்தைங்க அந்தந்த விஷயத்துல ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. சோ அப்படி அவங்க அலாட் பண்ணி கொடுக்குறாங்க அந்த கிளாஸ் டீச்சர். அதே மாதிரிதான் பகவான், இவங்க பிராமணர்கள், இவங்க வந்து வேதங்களெல்லாம் கத்துக்கிட்டு பகவானுக்கு பூஜை செய்யறது அதெல்லாம் பண்ணட்டும். எல்லாராலையும் எல்லா வேலையும் பண்ண முடியாது இல்லையா? சோ இந்த 4 வகையா பிரிச்சாலும் இவங்க 4 பேருமே இன்டர் டிபெண்டன்ட். அந்த இவங்க யாரு, இந்த சத்திரியர்கள், அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், இந்த பிராமணர்களையும் ப்ரொடெக்ட் பண்ணணும், வைசியர்கள் சூத்திரர்களையும் ப்ரொடெக்ட் பண்ணணும். அந்த மாதிரி தான் பகவான் வந்து அமைச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் கோயிலையும் வழிபாடு பண்றாங்க. இப்போ காஞ்சிபுரத்துல தூக்குறாங்க, காஞ்சிபுரம்ல எந்த கோயிலுமே இந்த பல்லக்கு தூக்குறாங்க இல்லையா? அந்த அந்த அவங்களுக்கு எல்லாம் தோல் பலம் அவ்வளோ, பகவானையே தூக்கி சுமக்குறாங்க இல்லையா? சோ அப்போ அவங்க வந்து பிராமணர்கள் தான் தூக்கணும்னு இல்ல. அதுல பாத்தீங்கன்னா எல்லா வகையான எல்லா பிரிவினர் சேர்ந்தவங்களும் தூக்குறாங்க இல்லையா? அப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா, பகவானுக்கு எந்த பாகுபாடுமே கிடையாது. இப்ப அந்த ஆழ்வார்கள்ல பார்த்தோம்னா அதுலயுமே எல்லாரும் பிராமணர்களானா இல்ல, எல்லா விதமான வகையினரும் இருக்காங்க. சோ அதனால நம்ம தேவையே இல்லாம எவனோ ஒருத்தன் வந்து இது தாழ்ந்தது, இது நீங்க இது அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படி ஒரு கிளாஸ் டீச்சர் குரூப்பா பிரிச்சிருக்காங்களோ, பகவான் வந்து அவங்க குணத்துக்கு ஏத்த மாதிரி, உடம்புக்கு ஏத்த மாதிரி நீ இந்த விஷயம் செய்ய, உனக்கு அவன் வந்து நல்ல மன உறுதியோட நல்ல இந்த குவாலிட்டிஸ், நல்ல தைரியத்தோட இருக்கான், அந்த லீடர்ஷிப் எல்லாம் இருக்கு, யாராவது வந்தாங்கன்னா அட்டாக் பண்ணா இவன் முன்னாடி வந்து ப்ரொடெக்ட் பண்றான் அப்படின்னா அவன் சத்திரியன். சோ அவன் வந்து நீ இந்த வேலையெல்லாம் நீ பாத்துக்கோ, அந்த நாட்டு மக்களை பாக்குறது, இந்த கோயில் எல்லாம் எவனும் அட்டாக் பண்ணாம பாத்துக்கிறது, அதெல்லாம் நீ பாத்துக்கோ. இப்போ இங்க 4 பேரும் சாப்பிடுறதுக்கான சாப்பாட செஞ்சு கொடுக்கறது யாருன்னா இந்த வைசியன். அவன் விவசாயத்தை பாத்துக்குவான், அவன் நெல்லு வாங்குறது விக்கிறது, இவங்க எல்லாருக்கும் சப்ளை பண்றது அதான் அவன் பாத்துக்குவான். கடைசி இந்த சூத்திரன் அவன் வந்து உழைச்சு அவன் உழைப்ப கொடுப்பான். அவனுக்கு இங்க பிராமணர்களா இருக்க இவங்க வந்து கோயில்ல உனக்கு இந்த கஷ்டம் இருக்கா, நீ இதெல்லாம் பண்ணு. சோ இவங்க எல்லாருமே டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. இதுல யாரும் ஒருத்தர் இல்லைன்னா கஷ்டம். சோ நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கும்பிடுங்க அப்படிதான் பகவான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்குள்ளேயே நம்ம சண்டை போட்டுக்க கூடாது. யாரிடம் இருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, நம்ம எல்லாருமே பகவான் கிட்ட இருந்துதான் வந்திருக்கோம் இல்லையா? யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, யார் பரவி இருக்காங்க, பகவான் தான் எல்லா இடத்துலயும் இருக்காங்க இல்லையா? அவரால நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்க முடியும், வெளியவும் இருக்க முடியும், 3 உலகத்திலயும் இருக்க முடியும், ஆன்மீக உலகம் எல்லாத்துலயும் இருக்க முடியும், அவரோட கோலோக விருந்தாவனத்திலயும் இருக்க முடியும். அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். நமக்கு என்ன கடமை இருக்கோ அந்த கடமையை செஞ்சுக்கிட்டு
நம்ம பகவானையும் கும்பிடணும், பகவான் மேலயும் பக்தி பண்ணிக்கிட்டு வரணும். இப்போ இந்த சத்திரியர்கள்ன்றவங்க போர்ல வந்து போராடுறாங்க. கீழே பாருங்க வைசியர்கள் விவசாயமும் செய்யறாங்க. அதுக்கப்புறம் பிராமணர் வந்து எல்லாருக்கும் இது பண்ணி கொடுக்கறது என்னது, வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, பகவானை நம்ம அடையணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்னு அந்த பிராமணர்கள் எல்லாருக்கும் கத்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? சோ நீங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க அவங்களுக்குன்ட்டு உள்ள கடமையை செஞ்சுட்டு சாமி கிட்ட பக்தி பண்ணி நம்ம எல்லாருமே சேர்ந்து பகவான் கிட்ட போறது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்காங்க. இப்ப இங்க வந்து இந்த போட்டோல பாருங்க, ஒரு ஒரு அனிமல் இருக்கு, எல்லாருமே டிஃப்ரெண்ட் இல்லையா? சோ இவங்க எல்லாருக்கும் ரன்னிங் ரேஸ் வச்சா யாரு ஃபர்ஸ்ட் வர முடியும் இல்லையா? அதனால யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதைத்தான் செய்யணும், யார் யாருக்கு எது வருமோ அதை மட்டும்தான் பண்ணணும். நான் வந்து இப்போ வந்து ஒரு மீனால தண்ணிக்குள்ளதான் இருக்க முடியும், தண்ணியை விட்டு வெளியே வந்தா அது செத்து போயிடும் இல்லையா? சோ அதுக்காக சிம்பாலிக்கா இதுல ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருத்தனுக்கு வந்து ஒரு விஷயம் வருது, இப்ப எனக்கு வந்து ஸ்லோகம் தான் சொல்றதுதான் வரும் அப்படின்னா அதையே செஞ்சுட்டு போலாம், அதை செஞ்சுக்கிட்டு அதுலயே பக்தி செஞ்சுட்டு நம்ம பகவானை அடைஞ்சிடலாம். அவங்க எல்லாம் வந்து நல்ல பாட்டு பாடுறாங்க, நானும் நல்ல பாட்டு பாடணும், நமக்கு ஆனா குரலே இல்லை அப்படின்னா அதையே நம்ம ட்ரை பண்ணணும் இல்லையா? பகவான் ஒருத்தருக்கு ஏதோ அட்லீஸ்ட் ஒரு விஷயமாவது கொடுத்துருப்பாங்க, எது நல்லா வருதோ அதை வச்சு நம்ம பகவானை பக்தி பண்ணலாம். தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. யார் யாருக்கு என்னென்ன வருதோ அதை செய்யணும். அப்புறம் தர்மம், எது தர்மம் எது அதர்மம் அந்த கிளாரிட்டி இருக்கணும். அதுபடி நம்ம செயல்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வரணும். சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். சோ இந்த குவாலிட்டிஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கணும், வளர்த்துக்கணும்னு பகவான் சொல்றாங்க. சுய கட்டுப்பாடு, பற்று, ரொம்ப பற்று வச்சுக்க கூடாது. சாப்டர் 15ல பகவான் அந்த டிசைர் ட்ரீ ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். நம்ம பற்று வச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலே தான் சிக்கிக்கிட்டு இருப்போம், மேற்கொண்டு பகவானோட உலகத்துக்கு போகவே முடியாது. அப்புறம் மெட்டீரியல் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, பகவானே இப்படியே இருக்கணும் என் லைஃப், நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இப்படியே இருக்கணும்னா பகவானும் உனக்கு இததான் பிடிச்சிருக்கா அப்ப இங்கேயே இருந்துருவாரு பகவான். சோ பௌதிக சுகத்தை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா புறக்கணிக்கணும் அப்படின்றாங்க. இருக்கணும், நமக்கு என்ன முடியுதோ அதுல இருக்கும். எனக்கு கீழே தரையில எல்லாம் படுக்க முடியாது, எனக்கு வயசாயிடுச்சு, கீழே உட்கார முடியாது, என்னால மேலதான் உட்கார முடியும், அதெல்லாம் ஓகே. பட் ரொம்ப எக்ஸ்ட்ராவா ரொம்ப சுகபோகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் இருந்தோம்னா நம்ம இங்கே இருக்க வேண்டியதான். துறவு, அந்த துறவுலயும் நம்ம நிறைய விஷயம் பார்த்தோம் இல்லையா? சோ துறவு நம்ம கடைபிடிக்கணும். துறவுன்றது என்னது, நமக்கு நிறைய விஷயம் பிடிச்சிருக்கும், ஆனா பகவானுக்கு அது பிடிக்கலன்னா அதை துறக்க தெரியணும், தியாகம் பண்ண தெரியணும். இதெல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கர்ம விளைவுகள் ஏதாவது நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதுபடி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுல ஏதாவது பாவ விளைவுகள் இருக்கு, எதுல பாவ விளைவுகள் இருக்குன்னு நம்மளால ஜட்ஜே பண்ண முடியாது. அதனாலதான் பகவான் வந்து சொல்றாங்க, நான் சொல்றபடி நீ கேளு, அப்ப நீ வந்து பாவ விளைவுகள்ல இருந்து விடுதலை அடைஞ்சிருவ அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சோ இப்படியெல்லாம் நம்ம பகவான் சொல்ற மாதிரி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப பெரிய ஒரு பக்குவ நிலைய அடைய முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகிறான். சோ இந்த யாரெல்லாம் வந்து அந்த பக்குவ நிலையை அடைஞ்சவங்க அவங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அவங்க வந்து தெய்வீகத்தை உணர முடியும். இப்ப ஹரிதாஸ் தாக்கூர் அவர்கள் போட்டு அடின்னு அடிக்கிறாங்க, ஆனாலும் அவருக்கு வருத்தம் இல்லை, எல்லாரும் என்னை போட்டு அடிக்கிறாங்களே, எந்த வருத்தமும் இல்லை. பிரகலாத மகாராஜரை அவங்க அப்பா போட்டு சித்திரவதை செய்யறான், ஆனாலும் நம்ம அப்பா இப்படி பண்றாரே எந்த வருத்தமும் இல்லை, அவர் பாட்டுக்கு நாராயணா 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 நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு தெரியும் எப்படி பகவான் வந்து காப்பாத்துவாரு, எனக்கு நான் இப்ப மனுஷ பிறவி இருக்கா, நான் பாட்டுக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் பாட்டுக்கு இருப்பாரு. அந்த தெய்வீக நிலை, அந்த பக்குவ நிலை அடைஞ்சவங்களோட மனப்பான்மை அப்படி இருக்கும். அவன் என்றும் கவலைப்படுவது இல்லை. சோ அவங்களுக்கு கவலையே இருக்காது. பிரகலாத அவனுக்கு தான் கவலையா இருந்தது, என்னடா இவன் என்ன பண்ணாலும் இவன் அசைய மாட்டானே அப்படின்ட்டு அவன் தான் புலம்பிக்கிட்டு இருந்தான். பிரகலாத மகாராஜருக்கு அந்த கவலையே இல்லை, எனக்கு பகவான் இருக்கான், நாராயணா நாராயணா நாராயணான்னு அந்த தவத்திலேயே தான் இருப்பாரு அவரு.
எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை இல்லையா? அவங்களுக்கு எதிர்பார்ப்பே இருக்காது. எல்லா உயிர்வாளிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். இது அந்த படத்துல கூட காமிச்சிருந்தாங்க. அவர் அப்படிதான் இருந்தாரு இல்லையா? பிரகலாத மகாராஜர் அவன் வந்து கஷ்டத்தை கொடுக்குறான், நிறைய பேரை அடிச்சு துன்புறுத்துறான். இவரு பிரகலாத மகாராஜர் கருணையோட இருக்காரு. இவங்களெல்லாம் அடிக்கிறியே அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் எல்லாரையும் சமமா பாக்குற அந்த உயர்ந்த மனப்பான்மை பிரகலாத மகாராஜருக்கு. அப்படிதான் இருக்கணும்னு பகவான் சொல்றாங்க. அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகிறான். நம்ம இப்படி எல்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்ம தூய பக்தி தொண்டை செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னு அர்த்தம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளா. சோ பக்தி தொண்டு செஞ்சா மட்டுமே பக்தி தொண்டு, அதாவது நம்ம செய்யறோம்ல, பக்தி பண்றோம் இல்லையா? பூஜை பண்றது, ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, அர்ச்சனை பண்றது, அந்த நவவித பக்தியுமே அதெல்லாம் பண்றோம் இல்லையா? அது பண்றது மூலியமா தான் பகவானை அடைய முடியும் அப்படின்றதும் பகவான் சொல்றாங்க. உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். சோ இந்த மாதிரி பக்தி தொண்டு செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பா பகவானோட உலகமான கோலோக விருந்தாவனத்துக்கு போக முடியும் பகவானே சொல்றாங்க. அடுத்தது, எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். அதாவது நித்தியமான இடம்னா என்னது? நித்தியம்னா பர்மனண்டான இடம் எது? கோலோக விருந்தாவனம். அழிவற்ற இடம், அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு அழிவே கிடையாது. சோ அந்த இடத்த நம்ம அடைய முடியும் தூய பக்தி தொண்டு செஞ்சோம்னா. இங்க பிரபுபாதர் அவர்கள் தூய பக்தர். ஒரு தூய பக்தராலதான் ரொம்ப தீய செயல்கள்ல இருக்கிறவங்கள கூட பக்தி தொண்டுக்கு கொண்டு வர முடியும். அதனாலதான் தூய பக்தி தொண்டு பேசுறப்போ, தூய பக்தன் பேசுறப்பெல்லாம் பிரபுபாதரோட போட்டோ போட்டிருப்பாங்க. ஏன்னா அவரு அங்க ஃபாரின் கண்ட்ரிக்கு போனப்ப எந்தெந்த மக்களை திருத்துனாங்க, அந்த ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டவங்க, அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணாதவங்கள திருத்துனாங்க. சோ அப்பேற்பட்ட அவர் வெறும் கிருஷ்ண பிரசாதத்தை கொடுத்து நாம சங்கீர்த்தனம் பாடிக்கிட்டே இருப்பார். பார்க்கு கிடைக்குதா, இந்த மைக்கு கிடைச்சதுன்னா போதும் அவர் கிருஷ்ணர் பத்தி இந்த சங்கீர்த்தனம், ஹரே கிருஷ்ண மகாமந்திர சங்கீர்த்தனம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இந்த ட்ரக்ஸ், இந்த ஹிப்பீஸ் அவங்கெல்லாம் நல்லா இருக்கே, இந்த பாட்டு நல்லா இருக்கேன்னு சொல்லி தாளம் போட ஆரம்பிச்சாங்க. அப்படியே அவங்கள கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் நல்ல ரசகுல்லா நல்லா செய்வாங்க, பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அதை கைவசம் வச்சிருப்பாங்க. சோ அதை கொடுத்துருவாங்க. கிருஷ்ண பிரசாதம் நல்லா இருக்கே, டேஸ்டா இருக்கேன்னு சொல்லி அவங்களும் சாப்பிடுவாங்க. கிருஷ்ண பிரசாதம் சாப்பிட அவங்களுக்குள்ள ஒரு பியூரிபிகேஷன் வந்துட்டே இருந்து அவங்க எல்லாருமே கிருஷ்ண பக்தர்களா மாறினாங்க. அதனாலதான் நமக்கும் இங்க இஸ்கான் வந்துட்ட அப்புறம் நீங்க சாப்பிடுற 4 வேளை சாப்பிடுறீங்களோ, 5 வேளை 6 வேளை எப்பெல்லாம் சாப்பிடுறீங்களோ பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு கிருஷ்ண பிரசாதமா எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த இதை ஸ்ட்ரெஸ் பண்றதுக்கு காரணம் அதுதான். நம்ம கிட்ட தீய நிறைய குணங்கள் இருக்கு, அதெல்லாம் போகணும்னா நம்ம கிருஷ்ண பிரசாதம் கண்டினியூஸா எடுக்க கண்டிப்பா நம்மளும் தூய பக்த நிலைக்கு வர முடியும், நம்மளும் தூய பக்தி தொண்டை செய்ய முடியும். சோ யாரு இந்த தூய பக்தி தொண்டு செய்யறாங்களோ அவங்க கண்டிப்பா பகவானோட திருநாடான கோலோக விருந்தாவனத்துக்கு போக முடியும். நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். சோ பகவான் என்ன சொல்றாங்க, நீ உன் மனசை என்கிட்ட கொடுத்துரு, நீ செயல்கள் செய்யு, உன் மனசை என்கிட்ட வச்சிரு அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. நம்ம பாட்டுக்கு நாம ஜபம், நம்ம செயல்கள் செய்யறப்பவே நாம ஜபம் சொல்லிக்கிட்டே செஞ்சோம் அப்படின்னாலே பகவான் வில் டேக் கேர். அப்போ நம்ம என்னென்ன விஷயம் நமக்கு வேணும், எனக்கு நம்ம லைஃப்ல எது இவனுக்கு வேணும்ன்றது பகவான் பார்த்து கொடுத்துருப்பாங்க. எது வேண்டாமோ, நமக்கு எது வேண்டாமோ அது பகவானே தடுத்து நிறுத்திடுவாங்க. நம்ம பகவானோட பக்தி தொண்டு செஞ்சுட்டு நாம ஸ்மரணையிலே இருக்கோம் அப்படின்னா பகவான் வில் டேக் கேர் ஆஃப் அவர் லைஃப். ஆனால் அத்தகைய உணர்வின்றி ஆனா இந்த மாதிரி இல்லாம அகங்காரம் இருக்கு, நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ நான் இவ்வளவும் சொல்றேன் ஆனா இதெல்லாம் இவ்வளோத்தையும் கேட்டுட்டு ஓகே அப்படின்ட்டு நம்ம இஷ்டத்துக்கே செஞ்சோம் அப்படின்னா நம்ம அவரை சொல்லல, நம்மளதான் சொல்றாங்க. ஏன்னா அர்ஜுனர் வந்து ரொம்ப அவர் கிருஷ்ண பக்தர். அதனால அவரு பகவான் என்ன சொல்றாரோ அதுதான் செய்வாங்க. அவர் மட்டும் இல்ல, அந்த பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமே. சோ இது வந்து நமக்கு சொல்றது, ஏன்னா நம்ம தான் மீறுவோம் இல்லையா? நம்ம வந்து பகவான் என்ன சொல்றது, நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு இருப்பேன் அப்படின்றதுதான் நம்ம அழிவுதான் நமக்கு.
ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார். சோ நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. சோ நம்மள வழி நடத்துறது பகவான் தான். நம்ம வந்து பகவான் சொல்றபடி செயல்களை செஞ்சுட்டு பகவானே நீதான் எனக்கு அந்த அந்த பணிவோட இருக்கணும். பகவானே நான் நல்லபடியா படிச்சுட்டேன், அதுக்கு தேங்க்ஸ் நிறைய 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 டைம்ஸ் நம்ம சொல்லணும். எப்படி சாரி சொல்றோம், எப்படி ப்ளீஸ்ன்னு சொல்றோம், நமக்கு சொல்லி கொடுப்பாங்கல்ல ஸ்கூல்ல, நம்ம இந்த 3 வேர்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு அதை பகவான் கிட்டயும் நம்ம யூஸ் பண்ணிட்டு நன்றியோட இருக்கணும். ஏன்னா பகவான் இல்லாம எனக்கு இந்த பேச்சு வரல, நீங்க எல்லாரும் வந்து உட்கார்ல, இது எல்லாமே பகவானோட அருள். சோ அதனால நம்ம எல்லாரும் பகவானே நீங்க தான் வழி நடத்தணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பகவானே நான் நல்லபடியா பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு நம்ம பக்தி தொண்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. நம்ம வந்து பகவான் கிட்ட கம்ப்ளீட் ஃபெய்த் இருக்கணும், கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிடணும். நம்ம ஹாப்பினஸ் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு மனசு இருக்கணும். அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். சோ நம்ம கம்ப்ளீட்டா சரண்டர் ஆனாதான் பக்தியே செய்ய வருவாங்க. சரண்டர் நம்பிக்கையே இல்ல, சரண்டரும் ஆகலன்னா அவங்க யாருமே பக்தி தொண்டு செய்ய மாட்டாங்க. சோ முதல்ல அந்த பக்தியே எதுல ஆரம்பிக்குதுன்னா சரண்டரிங். பகவான் கிட்ட நம்ம சரணடைகிறது மூலியமா தான் நம்ம பக்தி தொண்டே ஸ்டார்ட் ஆகுது. அதனால நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுட்டு நீ பாட்டுக்கு செயல்களை செய் அப்படின்ட்டு பகவான் வந்து இதுல ஸ்லோகத்துல சொல்றாங்க. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இப்ப நான் இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கேன், இது எல்லாத்தையும் நல்லா யோசிச்சுட்டு நீ வந்து உன் செயல்களை செய்யி. அப்படி இவ்வளவு விஷயம் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் பகவான் என்ன சொல்றாங்க அர்ஜுனர் கிட்ட, ஓ இஷ்டம்ப்பா, நான் இவ்வளவு விஷயம் சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீ எப்படி நடந்துக்கணும்ன்றது உன் இஷ்டம் அப்படின்னு பகவான் சொல்லிடுறாங்க. அடுத்த ஸ்லோகம்ல நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தர் தான் எப்படி இருக்காங்க பாருங்க. முன்னாடி இப்ப இருக்கிற இஸ்கான் டெம்பிளுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீட்டுலதான் வச்சு வழிபாடு எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நம்மள மாதிரி பக்தர்கள் எல்லாம் கொடுத்த அந்த டொனேஷன்ல தான் இப்ப நல்லா விஸ்தாரமா அழகா பிரம்மாண்டமா இஸ்கான் கோயில் கட்டியிருக்காங்க. டெய்லி மங்கள ஆரத்தி நீங்க பாக்குறீங்க இல்லையா, அதுல வந்து பகவான் ராதையும் கிருஷ்ணரும் நல்லா அழகா ஒரு தாமரை பீடத்துல இருந்து டெய்லியும் பாருங்க, அவ்வளவு அலங்காரம் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அதனால பார்க்காதவங்க பாருங்க மங்களார்த்தி எல்லாமே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து, சோ பகவான் வந்து இது நமக்கு தான் சொல்றாங்க. நம்ம தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காம பகவானை பத்தி நினைக்கணும். நம்ம காலையில பகவானோட முகத்துல விழிக்கணும். அப்புறம் நம்ம கண்களுக்கு நம்ம பகவானோட அலங்காரத்தை பாக்குறதையே நல்லது. நம்ம கண்களுக்கு கிருஷ்ண பிரசாதமா பகவானோட அலங்காரம், அபிஷேகம் அதெல்லாமே பார்க்கலாம். சோ அப்படி நம்ம கண்களுக்கு கொடுக்கலாம். காதுகளை பகவான பத்தின விஷயங்களை கேட்கலாம், ஸ்லோகங்கள் நம்மளே வாசிக்கலாம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் நம்மளே ஜபிக்கலாம், அது நம்ம காதுகளுக்கும் கேக்குது இல்லையா. அப்புறம் கைகள் நம்ம துளசி மாலையை வச்சு ஜபம் பண்றோம் அப்படின்னா கைகளுக்கு நம்ம கிருஷ்ணரோட இதைதான் நமக்கு இது பண்ணிட்டு இருக்கோம். துளசி செடிக்கு முன்னாடி பாக்குறோம், இது எல்லாமே. சோ நம்ம ஐம்புலன்கள் கால்களால நம்ம பகவானோட கோயிலை நோக்கி நடக்கிறோம், இதெல்லாமே கிருஷ்ண பிரசாதம் தான் இல்லையா. நம்ம ஐம்புலன்கள் மனச பகவான் கிட்ட கொடுத்துடுறது, அறிவையும் பகவான் கிட்ட கொடுத்துடுறது, பகவானோட விஷயங்களை செய்யறதுக்கு அந்த அறிவை யூஸ் பண்றது. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு பகவான நல்லா கும்பிட்டுட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்து அடைவா என்பதில் ஐயமில்லை. இப்படிலாம் நம்ம பண்ணிட்டே வந்தோம்னா நம்ம கண்டிப்பா பகவானை ரீச் பண்ணிடுவோம். இதுல எந்த டவுட்டும் இல்லைன்னு பகவானே சொல்லிட்டாங்க. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அழிக்கிறேன். சோ பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அர்ஜுனரை இல்லையா, அதனால இது வந்து சத்தியம்னே சொல்றாங்க. சோ நம்ம எல்லாருமே பகவானோட ஸ்மரணையில இருந்து பகவானை கும்பிட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பா பகவானும் நம்மள கூப்பிட்டுப்பாங்க அவங்களோட உலகத்துக்கு. எல்லா விதமான தர்மங்களையும்
துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. இப்படி சொல்றாங்க அப்படின்னா நம்ம நிறைய விதமான கடவுளை எல்லாம் கும்பிட்டுட்டு இருந்திருப்போம். எதுவுமே வேஸ்ட் இல்ல. ஆனா பகவான் என்ன சொல்றாங்க, என்ன மட்டும் சரணடைஞ்சிரு, நான் எல்லா பாவத்துல இருந்தும் நான் உன்னை விடுவிச்சிடுறேன். அதனால எந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நீ பயப்படாத, நான் இருக்கேன், என்கிட்ட சரணட அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. சோ நம்மளும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம பயப்பட வேண்டாம். பகவான் மேல பகவானே காப்பாத்து, நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு எப்படி திரௌபதி கும்பிட்டு பகவானை கூப்பிடுறாளோ அந்த மாதிரி நம்மளும் பகவானே நீதான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டா கண்டிப்பா பகவான் நம்மளை காப்பாத்துவார். இந்த ரகசிய ஞானம் அதுக்குன்னு ஒரு நாள் இல்ல, நம்ம பக்தி தொண்டு செய்யணும். பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டே வர்றப்பந்தான் பகவானும் காப்பாத்துவாங்க. சும்மா எனக்கு நான் கும்பிடவே மாட்டேன், எல்லா நாளும் பகவானை திட்டிகிட்டு இருப்பேன், ஒரு நாள் நான் கும்பிடுவேன் அப்ப காப்பாத்தணும்னா அப்படிலாம் இல்லை. நம்ம பக்தி தொண்டை செய்யணும். இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, ஏன்னா பகவான் சொன்னாங்க இல்லையா, அந்த 3 வகையான தவங்கள் அதெல்லாம் செய்யணும். அவங்களுக்கு எல்லாம் இது புரியாது, இந்த ரகசிய ஞானம் புரியாது, இல்ல பக்தியே இல்ல அவங்களுக்கும் புரியாது, பக்தி தொண்டே செய்யல அவங்களுக்கும் இது புரியாது. யாருக்கெல்லாம் பகவான் மேல பொறாம இருக்கோ, அவன் ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷன், அவனுக்கு அத்தனை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நானும் வச்சுக்குவேன் அப்படின்லாம் இருக்கிறாங்க. பகவானுக்கும் நமக்கும் நம்மளாம் ஒரு பொறி, பகவான் எங்கேயோ இருக்காங்க இல்லையா. அதுக்கும் நிறைய அர்த்தம்லாம் இருக்கு. ராமாவதாரத்துல ராமர் அந்த காட்டுக்கு வர்றப்போ அவ்வளோ ரிஷிகள் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ராமரோட அழகுல மயங்கி அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு பகவான் அடுத்த அவதாரம் என்னோட கிருஷ்ணாவதாரம் வரும், அதுல நீங்க எல்லாருமே கோபிகைகளா வாங்க, அப்ப நீங்க நான் உங்களை திருப்திப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னனாலதான் அந்த கோபியர்கள் எல்லாருமே அந்த முனிவர்கள் தான் கோபியர்களா வராங்க. சோ அதனால அதுக்கு அவ்வளோ அர்த்தங்கள் இருக்கு. நம்ம அசிங்கமா பேசுற அந்த இதெல்லாம் இல்ல. இது லெவல் 2ல இன்னுமே டீடைல்டா நம்ம பார்க்கலாம். சோ இந்த ரகசியமான ஞானம் தவம் இல்லாதவங்களுக்கு புரியாது, பக்தி இல்லாதவங்களுக்கு புரியாது, பக்தி தொண்டு செய்யாதவங்களுக்கும் புரியாது அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. பொறாமை, பகவான் கிட்ட பொறாமை பட்டுட்டு இருக்கவங்களுக்கும் புரியாது. அப்புறம் புரியாது, நீ அவங்க கிட்ட நீ சொல்லவும் வேண்டாம் அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. யாருக்கு என்னை பத்தி கேட்கறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கு மட்டும் நீ என்னை பத்தி சொல்லு, என்கிட்ட இன்ட்ரெஸ்டே இல்லாதவங்க கிட்ட நீ சொல்லாதேன்னே பகவான் சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்த ஸ்லோகம்ல, இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு. சோ நம்ம பகவானை பத்தி நம்ம சொல்றோம், ஒருத்தங்க ஆல்ரெடி கொஞ்சம் பக்தியோட தான் இருக்காங்க, அவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னா பகவானுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நீங்க இன்னொருத்தருக்கு சொல்றீங்க, இன்னொரு பக்தனுக்கு சொல்றீங்கன்னா பகவானுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவ. ஏன்னா இப்படி எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சொல்றப்போ நம்மளோட பக்தி தொண்டு நல்ல தூய்மையாகும், தூய பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நம்ம ஆரம்ப நிலையில இருக்கிறப்போ உடனே தூய பக்தி தொண்டு நம்ம ரீச் பண்ண மாட்டோம். அது கொஞ்சம் கொஞ்சமா ஒரு படியா போற மாதிரி அது உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். இப்படியே நம்ம தூய பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பா பகவானோட உலகத்தை அடைஞ்சிருவோம் அப்படின்னு பகவானே சொல்றாங்க. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. சோ நம்ம எல்லாருமே பக்தர்கள். நம்ம இன்னும் நிறைய பக்தர்களுக்கு சொல்றோம், வாங்க பகவத்கீதை கிளாஸுக்கு வாங்க நம்ம கத்துக்கலாம், வாங்க ஸ்லோகா கிளாஸ்க்கு வாங்க நம்ம கத்துக்கலாம், வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து பஜனை பண்ணலாம். இப்படிலாம் பண்ணா பகவானுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. சோ பாருங்க, பகவானுக்கு அவ்வளவு பிடிக்குது இந்த மாதிரி செயல்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். சோ பகவான் என்ன சொல்றாங்க, பகவத்கீதையை தான் சொல்றாங்க. நம்ம எல்லாருமே பகவத்கீதையை படிக்கிறோம் இல்லையா. அந்த உரையாடல் தானே பகவத்கீதை. யாருக்கு, பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடல் தான் பகவத்கீதை. யாரெல்லாம் இந்த உரையாடலை படிக்கிறாங்களோ, நம்ம எல்லாருமே படிக்கிறோம் இல்லையா, நம்ம எல்லாரும் படிக்கிறப்போ இந்த பகவத்கீதையை படிக்கிறப்போ நமக்கு ஞானம் வரும். அதுதான் பகவான் சொல்றாங்க, தனது அறிவால் என்னை வழிபடுவான். நமக்கு அந்த ஞானம் வந்துருச்சுன்னா நம்ம நல்ல பகவானை கும்பிட ஆரம்பிச்சிருவோம், கிருஷ்ண பக்தி நல்லா பண்ண ஆரம்பிச்சிருவோம். என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். சோ கிருஷ்ண பக்தி நமக்கு நல்லா வளர்ந்துரும் பகவத்கீதைய நம்ம படிக்கிறப்பம். ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமை இன்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ, இப்ப நான் சொல்றேன், எல்லா மாதாஜிஸும் சொல்றதை நீங்க கேக்குறீங்கல்ல, கேக்குறத நம்புறீங்க, ஓ பகவான் இப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்ட்டு. அவங்க எல்லாம் யாரெல்லாம் கேக்குறாங்களோ, நீங்க கேக்குறதுனாலே உங்க பாவங்கள் போயிடும் பகவானே சொல்றாங்க.
புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். சோ எல்லாருக்கும் பாவங்கள் விடுபட்டு, ஏன்னா இப்ப நிறைய பேர் இருக்காங்க வயசானவங்க கூட டெய்லியுமே பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிக்கிறத ஒரு ஹேபிட்டாவே வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பா புண்ணியம் செஞ்ச அந்த அந்த உலகங்கள், அதாவது உயர் உலகங்களை தான் அவங்க அடைவாங்கன்ட்டு பகவானே சொல்றாங்க. எப்பேற்பட்ட பகவத்கீதை கிளாஸஸ நம்ம இருக்கோன்றதை நீங்க எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஸ்லோகம்ல இப்ப அர்ஜுனர் சொல்றாரு, எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே. அவர் வந்து ஆக்சுவலா சின்ன வயசுல விளையாட்டுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தோத்து தோத்து போவாரு. எதுக்குன்னா மத்தவங்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்கும்ல, அந்த சந்தோஷத்துல அவரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அஜித்தன்னா தோல்வியே இல்லாதவரை தான் அஜித்தன் சொல்லுவாங்க. ஆனா பகவானுக்கு வந்து அவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து விளையாடுறது ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கும். இங்க வந்து இவர் சொல்றாரு அர்ஜுனர், வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவர் எப்படி இருந்தாரு, எவ்வளவு குழப்பமான மனநிலை இருந்தது. இப்போ பகவான் வந்து 18 சாப்டர்ஸும் சொல்லிட்டு அப்புறம் அவர் வந்து விழுந்து சரணடைஞ்சு சொல்றாரு, பகவானே என்னோட மயக்கம் எல்லாமே போயிடுச்சு, தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். சோ எனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு நல்லா புரிய வச்சிட்டீங்க, எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணி விட்டுட்டீங்க. எல்லா டவுட்ஸையும் நீங்க கிளாரிஃபை பண்ணிட்டீங்க. தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். இப்ப என்னோட மனசு வந்து நல்ல தைரியமா இருக்கு. தங்களது உபதேசங்களின்படி செயல்பட நான் இப்ப வந்து நீங்க என்ன சொன்னீங்களோ அதுபடி செயல்பட நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாரு. இப்போ இவ்வளவு விஷயம் நடந்தது இல்லையா, இது எல்லாத்தையுமே சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு சொல்றாங்க. இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். சோ இவரு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு, இந்த மாதிரி பேசுறாங்க ரெண்டு பேரும், அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர் கூச்சம் இப்படி எல்லாம் நடக்குது. அவர் எல்லாமே பாக்குறாரு. அவரால் ஏன்னா அவருக்கு அந்த சக்தியை கொடுத்திருக்காங்க இல்லையா பகவான். அப்படியே அவருக்கு புல் அரிக்குது இவ்வளவு விஷயம் பார்த்தது அவர் சொல்றாரு, எக்ஸ்பிளைன் பண்றாரு. எனக்கு வந்து அவரோட ஃபீலிங்கையும் எக்ஸ்பிரஸ் பண்றாரு. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். சோ வியாசரோட சீடர் இல்லையா இவரு சஞ்சயன். சோ என்னோட குருவோட கருணையால இந்த உலகங்கள் எல்லா உலகங்களுக்கும் கடவுளா இருக்கிற கிருஷ்ண பகவான் அர்ஜுனர் கிட்ட பேசுற இந்த மிக மிக ரகசியமான இந்த கான்வர்சேஷனை நான் நேரடியா பாக்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சுது அப்படின்னு சஞ்சயன் சொல்றாங்க. அடுத்தது, மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். சோ இவரு யாரு, சஞ்சயன். அந்த பிக்சர் பாருங்க, அவர் சொல்றாரு திருதராஷ்டிரர் கிட்ட, இந்த விஷயத்த திரும்ப திரும்ப நினைச்சு நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாங்க. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் எனது அபிப்பிராயம். இது வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரத்துக்கு சொல்றாங்க. சோ பகவான் கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க வந்து என்ன இருக்கும், வெற்றி இருக்கும். எங்கெல்லாம் அர்ஜுனர் இருப்பாரோ, ஏன்னா அர்ஜுனர் சிறந்த வில்லாளி இல்லையா, அங்கெல்லாம் கண்டிப்பா வெற்றி இருக்கும். அப்படி அங்க வெற்றியும் இருக்கும், செல்வமும் இருக்கும், அசாதாரணமான வலிமையும் நியாயமும் அவங்க பக்கத்துலதான் இருக்கு, வலிமையும் அவங்க பக்கத்துலதான் இருக்கு. இது என்னோட அபிப்பிராயம் அப்படின்னு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. சோ ஜெயிக்கிறது யாரு, பாண்டவர்கள் தான் அப்படின்ற மாதிரி சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றாங்க. சோ இதோட நம்ம 18th சாப்டர் முடிச்சிட்டோம் நல்லபடியா. ஓம் तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे मोक्ष संन्यासयोगो नाम अष्टादशोऽध्यायः। हरि ओम। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंतकोटि वैष्णव वृंद की जय।
अनंत कोटि भक्त वृंद की जय श्रील प्रभुपादर की जय आचार्य हरिदास ठाकुर की जय चैतन्य महाप्रभु की जय हरे कृष्ण महामंत्र की जय जय श्री राधा गोविंद की जय भगवत गीता और भागवत ग्रंथों की जय கௌர பிரேமானந்தே ஹரி ஹரி हरि हरि போல் बोल கிருஷ்ணா தேங்க்யூ. நாளைக்கு வந்து ஆக்சுவலா லெவல் 2 ஸ்டார்ட் ஆகுது. இவங்க திலகவதி மாதாஜி தான் எடுக்கிறதா இருந்தது. இப்போ நான் ஆக்சுவலா திலகவதி மாதாஜி வந்து கொஞ்சம் பிஸின்றனால நாளைக்கு நான் தான் எடுக்க போறேன் லெவல் 2 கிளாஸஸ். அதனால எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க. அப்புறம் யாரெல்லாம் இன்னும் பகவத்கீதை புக்கு வாங்கலையோ எல்லாருமே வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் குவிஸ் வந்து எல்லாரும் முடிச்சிருங்க. முடிக்காதவங்க குவிஸையும் முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த லெவல் 2 கிளாஸ் எப்ப மாதாஜி ஆரம்பிக்கும்? இதுக்கப்புறம் இது நாளையில இருந்து ஆரம்பிக்குது மாதாஜி. நாளைக்கு இல்லன்னா நாளைக்கு நாளைக்கு தான் ஆரம்பிக்குது மாதாஜி. அது கண்டினியூஸா 45 டேஸ்ல 700 ஸ்லோகாஸும் முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லெவல் 3 அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். லெவல் 3ல வேற இன்னும் 3 புக்ஸ் படிக்கிற மாதிரி இருக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு தடவையும் L1 நடக்கும். L1 18 நாட்கள் வகுப்பா இருக்கும். அதுக்கப்புறம் 19th டேல இருந்து லெவல் 2 ஸ்டார்ட் ஆயிடும். அந்த மாதிரி. ஓகேங்களா? சோ எல்லாரும் குவிஸ் முடிச்சிருங்க. குவிஸ் முடிச்சு L1 சர்டிபிகேட்டை டவுன்லோட் பண்ணிடுங்க. டவுன்லோட் பண்ணி மதன மாதாஜிக்கு அனுப்பிடுங்க. அப்புறம் லெவல் 2க்கு அப்பதான் லெவல் 2க்கு போக முடியும். ஆனா எல்லாரும் முடிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் லெவல் 1க்கு குவிஸ் உண்டு, லெவல் 2க்கும் குவிஸ் உண்டு. அதுக்கு சர்டிபிகேட்டும் உண்டு. சரிங்களா? உங்க பேர் போட்டு சர்டிபிகேட் வரும். அதாவது சர்டிபிகேட் நீங்க வாங்கிருங்க. அதுக்கப்புறம் வேற என்ன சொன்னேன்? பகவத்கீதை புக்கு பகவத்கீதை புக்கு வாங்காதவங்க வாங்கிடுங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அட் டைம்ல எல்லாரும் பேசுறீங்க, சரியா கேக்கல மாதாஜி. பிரபுஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது லெவல் 2 எத்தனை நாளுக்கு மாதாஜி? லெவல் 2 எத்தனை நாள் கிளாஸ்ங்க மாதாஜி? 42 டேஸ் இல்ல 45 டேஸ் கண்டினியூஸா. இப்ப லெவல் 1 மாதிரியே இருக்கும். மண்டே டு சாட்டர்டே இருக்கும். சண்டே மட்டும் லீவா இருக்கும். சோ 42 டேஸ் ஆர் மேக்ஸிமம் 45 டேஸ்ல லெவல் 2 முடிஞ்சிரும் பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, நான் செஷன் எண்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா.